Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல billskill.com ல இருந்து ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெர்டட் ட்ராலி வந்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். மேலே கார்ட்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து நல்ல ஒரு பேக்கேஜிங்கில் வந்திருக்கு. அதனால் அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட காட்டிடலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணாமே வச்சுருந்தேன். ஸோ அன்பாக்ஸ் பண்ணுறேன். நல்லா ஹெவியாகவே இருக்குது வெயிட்டு. பில்ஸ்கில் அப்படின்றது ஒரு பிராண்டு. அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விதமான எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற ஐட்டம்ஸ் அப்படின்னு நிறையவே இருக்குது. ஸோ நான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா billskill.comலேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை அமேசானில், ஃப்ளிப்கார்ட்லன்னு எல்லாத்துலேயுமே வந்து பில்ஸ்கில் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரில் மிஷின் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம வீட்டு யூஸுக்காக நம்ம வந்து வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ட்ரில் மிஷின் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர். இதில் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மெயின் யூனிட் வந்திருக்கு இந்த ட்ரில் மிஷின் ஒன்று. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப கிளாஸாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்ம ஒரு மேட் ஃபினிஷு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க எத்தனை வாட்ஸு, எத்தனை ஹர்ட்ஸு அண்ட் எத்தனை எம்எம் இதெல்லாமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு எலக்ட்ரிக் ட்ரில் மிஷின் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒரு மெயின் யூனிட் ஒன்று வந்திருக்கு. அது கூட பார்த்திங்கன்னா ஒயர் வந்து ஒரு 10 mm தூரத்துக்கு வந்து இருக்குது நமக்கு. அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இது என்ன யூஸ் நான் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் போகிறதுக்காக, அந்த ட்ரில் பண்ணுறதுக்காக மாற்ற இடம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறதுக்காக வந்து ஒரு 7 சைஸில் வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க, ஹோல்ஸ் போடுறதுக்கானது கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த யூசர் மேனுவல் மட்டும்தான் ரொம்ப மோசமான நிலமையில் வந்துச்சு. மற்றபடி வந்து நீட்டாக எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு, எந்த விதமான டேமேஜுமே இல்லை. ஸோ நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனாக இருந்ததுன்னா இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக ஒரு வீட்டு யூஸ்க்கு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மேனுவலை யூஸ் பண்ணி நம்ம படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது ரொம்பவே ஈஸியாக, ரொம்ப கன்வீனியண்ட்டாக இங்கிலீஷில் தான் இருக்குது, எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி. அண்ட் வந்து வெயிட் பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தான் வெயிட் இருக்குது. ரொம்ப வெயிட்னு சொல்ல முடியாது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நம்ம ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு வெயிட் இருக்குது. அண்ட் அதில் வந்து பில்ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டோட நேம் வந்து பதிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு ஆரஞ்சு வித் சில்வர் கலரில் ரொம்ப சூப்பராக கிளாஸான ஒரு கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் கண்டிப்பாக வந்து வீட்டு யூஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து அந்த டைட் பண்ணுற அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த கவரை பிரிச்சுட்டு அந்த பெரிய சைஸ் இருக்குல்ல, ஸோ பெரிய சைடை வந்து நம்ம அந்த ட்ரில் மிஷினில் வந்து இன்சர்ட் பண்ணணும். பெரிய சைஸை வந்து நல்லா இன்சர்ட் பண்ணிக்கணும், நல்லா டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இறங்கணும், ஃபுல்லாகவே நமக்கு இறங்கிடும். ஒருவேளை நமக்கு வந்து குட்டியாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டைட் பண்ணிக்கலாம். நமக்கு பெரிய ஆணி சைஸ்க்கு நம்ம அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே லூஸ் பண்ணிவிட்டு பெரிய ஆணியை வச்சு நம்ம ட்ரில் போட்டுக்கலாம். பெரிய அந்த ஆணி அடிக்கிறத வச்சு நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அது. ஸோ எவ்வளோ லூஸ் பண்ண நமக்கு வந்து அந்த ஹோல்ஸ் வந்து ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறது நமக்கு ஈஸியாகவே நமக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போகிறதுக்காக வந்து 7 சைஸில் கொடுத்துருக்காங்க. 7 சைஸுமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான அந்த சைஸில் தான் இருக்குது. மெஷர்மெண்ட் வந்து நான் செக் பண்ணிட்டேன். ஸோ 7மே டிஃப்ரெண்ட்டான சைஸில் தான் இருக்குது. அண்ட் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக போடணும்னு நினைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். போடும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும், ஹோல் சைஸில் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ நல்லா பெரிய சைஸை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து நம்ம அந்த சின்ன ஹோல்ஸ்க்குள்ளே நம்மளால் இன்சர்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்சர்ட் பண்ணணும். தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல நம்ம லூஸ் பண்ணோம்னா சைஸ் வந்து பெருசாகும். இப்போ வந்து நம்ம அதை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ நல்லா டைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக வந்து நின்றுக்கும், நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து அட்டாச் பண்ணிட்ட மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இப்படியே நம்ம போய் ட்ரில் பண்ணிடக்கூடாது. இதை ஃபஸ்ட் நம்ம டைட் பண்ணணும். டைட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கீ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்குது. ஸோ அதை வச்சு 2 பக்கட்டும் வந்து ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஹோல்ஸை வந்து நல்லா வச்சு டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணால் தான் வந்து ஹோல்ஸ் வந்து ஈஸியாக போகும். அப்படி இல்லைன்னா கலண்டு கீழே வரும் நமக்கு. ஸோ இது மாதிரி நல்லா டைட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கண்டிப்பாக ஹோல்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னால் கண்டிப்பாக போடக்கூடாது.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எங்களோட செவுரு வந்து புது செவுரு. ஸோ வந்து நாங்கள் எலக்ட்ரிஷியன்ட்ட கேட்டோம். இந்த எலக்ட்ரிக் ட்ரில் பார்த்தீங்க அப்படின்னா புது செவருக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பழைய செவராக இருந்தால் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும், இது சீக்கிரத்தில் உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மட்டும் தான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி வந்து புது செவத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து புது செவத்தில் தான் போட்டுட்ருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிள் காட்டுறதுக்காக தான் நாங்கள் போட்டிருக்கோம். பாருங்கள், ஹோல்ஸ் நல்லாவே ஈஸியாக வந்து நமக்கு விழுகுது நமக்கு. ஸோ மிஷின் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் ஆனால் வந்து புது செவத்தில் மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகுது. அது ஒன்று தான் டிஸ்அட்வான்டேஜ். நம்ம கழட்டும் போது அப்படி தான் பார்த்தீங்கன்னா கீயை வச்சு நம்ம லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழட்டணும். மேலே இருக்க பகுதியை தொட்டாதீங்க, ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். ஸோ தேட்ஸ் இட். ஸோ நான் வாங்கின இன்றைக்கான பொருளை வந்து உங்கள்கிட்ட ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். billskill.comலேருந்து, அமேசான்லேருந்து, ஃப்ளிப்கார்ட்லேருந்து எதில் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீப் ஆன் ஸ்பெண்டிங். தேங்க் யூ வெரி மச் வாட்சிங் திஸ் வீடியோ. பை.